யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இந்த கொரட்டைன்ற ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குங்க. கொரட்டை வர்றது அவங்களுக்கு தெரியாது, பக்கத்தில் இருக்கவங்களும் தெரியும். இந்த கொரட்டை ப்ராப்ளத்தை வந்துட்டு எக்ஸசைஸ் மூலிமா எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கழுத்தை இப்படி முன்னாடி கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு பல்லு தெரிகிற மாதிரி சிரிக்கிற மாதிரி வச்சுக்கணும். எப்படின்னு பாருங்க. இப்படி 2 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, இந்த உள்நாக்கை வந்து மேலே வந்து டச் பண்ணணும். டச் பண்ணிவிட்டு அதை அப்படியே 2 நிமிஷம் நீங்கள் அதே மாதிரி வச்சுருக்கணும். எப்படின்னு பாருங்கள். தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வாய்க்குள்ளே இருக்கிற அந்த மசில்ஸை வந்து லூஸ் பண்ணணும். எப்படின்னு பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கொரட்டைன்ற ப்ராப்ளத்திலேருந்து ரிலீஃப் ஆயிடலாம்.